வணக்கம். இன்னைக்கு சாதாரணமா இருமல் வந்தாலே நிறைய பேர் பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பரவிட்டு இருக்கு. அதாவது இருமணும் அப்படின்னாலே ஏதாவது நோய் தொற்று வந்திருக்குமா, இல்ல ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு பய உணர்வும் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த மாதிரி எந்த விதமான பய உணர்வுமே சாதாரண இருமலுக்கு அவசியம் இல்லாத ஒண்ணு. சாதாரணமா இருமல் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு எந்த விதமான பெரிய காரணமுமே பொதுவா இருக்காது. லேசா தூசி உள்ள போச்சுன்னா கூட நமக்கு இருமல் வர்றது சாதாரணமான ஒரு விஷயம் தான். தொண்டையில ஏதாவது ஒரு தூசி மாட்டிச்சு அப்படின்னா அதை உடம்பே வெளியேற்றக்கூடிய ஒரு இயற்கையான செயல் தான் இருமல்னு சொல்றது. அதனால பொதுவா இருமல் அப்படின்னு சொல்லும் பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப ஏதாவது வைரஸ் கிருமி மாதிரியான கிருமிகள் நம்ம உடல்ல தாக்குது அப்படின்னா அது முதல்ல போய் தங்கக்கூடிய இடமாவும் நம்ம தொண்டை பகுதி தான் இருக்கு. அதனாலயும் இருமல் வரலாம். ஆனா இந்த தொண்டை பகுதியில இருக்கக்கூடிய இந்த நோய் தொற்றை நம்ம அங்கேயே வெளியேற்றிட்டோம்னா எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. நம்ம உடலினுடைய சிறந்த ஒரு பாதுகாப்பு கவசம் அப்படின்றதுதான் இந்த இருமல். அதனால ஏதாவது ஒரு நோய் கிருமி நம்ம தொண்டையில மாட்டுச்சு அப்படின்னாலும் அதை நம்ம உடல் இருமல் மூலமாகவும் வெளியேற்றுறதுக்கு முற்படும். அதாவது உடலுக்கு பொருந்தாத, உடலுக்கு ஒவ்வாத எந்த ஒரு விஷயம் நம்ம உடல்ல தாக்கும் பொழுது முதல்ல தேங்கக்கூடிய ஒரு இடம்னு சொன்னா அது நம்மளுடைய தொண்டை பகுதிகள். இந்த மாதிரி ஏதாவது நோய் தொற்றோ இல்ல தூசியோ நம்ம தொண்டை பகுதியில மாட்டுச்சுன்னா நமக்கு இருமல் வரும். இது சாதாரண ஒரு விஷயம் தான். சரி, இப்ப ஏதாவது ஒரு நோய் தொற்று நம்மள தாக்குது அப்படின்னாலும் அது முதல்ல தங்கக்கூடிய இடமாகவும் இந்த தொண்டை பகுதி தான் இருக்கு. அப்படின்னும் பொழுது இந்த தொண்டை பகுதியிலேயே இந்த நோய் தொற்றை நம்ம எளிமையா வெளியேற்றவும் முடியும். அதை எளிமையா நம்ம நம்மளுடைய உடலினுடைய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியோட சேர்த்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையுமே உடலுக்கு வராது. அந்த போராட்டத்துல நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி தோத்து போகும் பொழுது மட்டும்தான் இந்த நோய் தொற்று நம்ம தொண்டை வழியா உடலுக்குள்ள போய் மத்த காய்ச்சல் மாதிரியான பிரச்சனைகள்ல அடுத்த சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடலுக்கு அதிக ஆக்சிஜன் தேவை அப்படின்னா அப்பயும் இருமல் அதிகமானதை நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரி இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இதய துடிப்பை சரி செய்யணும் அப்படின்னாலும் இருமல் சில நேரங்கள்ல வரும். அதிகமா இரும்பும் பொழுது விலா எலும்புகள், மார்பு கூடெல்லாம் வலிக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். இந்த ஒரு தொடர்ச்சியான செயலையும் இந்த இருமலையும் ஆக்சிஜன் தேவையும் நம்ம பெறதுக்கு சில எளிய வழிமுறைகளை நம்ம செஞ்சாலே போதும். ரொம்ப எளிமையான வழிமுறைகள் தான் இது. இந்த சாதாரண விஷயங்களை நம்ம செஞ்சாலே போதும். தொண்டையில இருக்கக்கூடிய நோய் தொற்றுகளா இருந்தாலும் சரி, தூசியா இருந்தாலும் சரி, இல்ல இதனால வரக்கூடிய மத்த சில பாதிப்புகளா இருந்தாலும் சரி, இருமல்ல இருந்து நம்ம எளிமையா வெளிவரவும் முடியும். அது என்னென்ன அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இருமல் வருது, இல்ல தொண்டையில ஏதாவது மாட்டிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இளம் சூடா இருக்கக்கூடிய தண்ணியை குடிச்சிட்டே இருக்குது. அதே மாதிரி அதிகமா திரவ உணவுகளை எடுத்துக்கிறது. திரவ உணவுகள் அப்படின்னு சொன்னோம்னா காஃபி, டீ மாதிரியான உணவுகளை கட்டாயம் தவிர்த்தே ஆகணும். அந்த மாதிரி இல்லாம மூலிகை தேநீர் எடுத்துக்கலாம், பழங்கள் எடுத்துக்கலாம், நீர் சத்து அதிகமா இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்துக்கலாம். இளம் சூடான தண்ணியை குடிச்சிட்டே இருக்குது அவசியமானது. அடுத்ததா உப்பு போட்டு தண்ணியை லேசா சூடு பண்ணிட்டு அந்த வெதுவெதுப்பான தண்ணியில வாய் கொப்பளிக்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்தது தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில வெறும் தண்ணியில ஆவி பிடிக்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்ததான் பார்த்தோம்னா பால்ல மஞ்சள், மிளகு சேர்த்து சாப்பிடுறது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதே மாதிரி சித்தரத்தம், மிளகு, திப்பிலி இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கஷாயம் மாதிரி நம்ம தயார் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதோட தேன் கலந்து சாப்பிடுறது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அப்படி இதெல்லாம் எங்க சித்தரத்தெல்லாம் இல்ல அப்படின்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. வீட்டுல எப்படியும் இஞ்சி இருக்கும், அதோட பட்டையும் கிராம்பும் நம்ம வீட்டுல பொதுவாவே எல்லாருமே வச்சிருப்போம். இது மூணையுமே, இந்த இஞ்சி, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கொஞ்சம் இடிச்சிட்டு தண்ணியில சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா அதோட தேன் கலந்து நம்ம சூடா தேநீரா குடிக்கும் பொழுது விரைவா இந்த இருமல் பிரச்சனையில இருந்து நம்ம எளிமையா வெளிவர முடியும். தூசி மட்டும் இல்லாம நோய் தொற்றுகள் ஏதாவது அந்த இடத்த தாக்கி இருந்தாலும் அதுல இருந்து ரொம்ப சாதாரணமாகவும் நம்ம வெளிவரதுக்கு அது உதவக்கூடியதாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய காற்றினுடைய ஈரப்பதம் குறையாம நம்ம பாத்துக்கிறது ரொம்பவே அவசியமானது. காற்றினுடைய ஈரப்பதம் குறையாம அப்படின்னும் போது ஏசி ரூம்ல இருக்காம இருக்கிறது ரொம்பவே அவசியமானது. இதை பின்பற்றினாலே போதும், விரைவாகவும் எளிமையாகவும் இருமல்ல இருந்து வெளிவரதுக்கு அது உதவக்கூடியதாகவும் இருக்கும். நிமோனியா, மூச்சுக்குழாய் அலர்ஜி அப்படின்னா காச நோய், சைனஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் அதிகமா வறட்டு இருமல் வரதையும் நம்ம பார்க்க முடியும். இதுக்குமே சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாகவும் இது இருக்கும். ரொம்ப முக்கியமானது, நம்ம சுத்தி ஈரப்பதம் குறையாமே நம்ம பாத்துக்கிறது அவசியமானது. நீர் சத்து அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது நெஞ்சில இருக்கக்கூடிய அந்த சளி இலகி வெளிவரதுக்கும் அது உதவக்கூடியதாகவுமே இருக்கும். அதனால சாதாரணமா இருமல் அப்படின்னும் போது அதுக்கு பயப்படாம இந்த மாதிரியான சில வழிமுறைகளை பின்பற்றும் பொழுது சாதாரண இருமல் மட்டும் இல்லாம அதனால வரக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து ரொம்ப எளிமையா வெளிவர முடியும். நோய் தொற்று ஏதாவது தாக்கி இருந்தாலும் அது வெளிப்படுத்தக்கூடிய முதல் இடமாகவும் சாதாரண செயலாகவும் இந்த இருமல் இருக்கு. அதனால எந்த விதமான பயமும் இல்லாம நம்ம இதுல இருந்து வெளிவரவும் முடியும். இருமல்னா என்ன, ஏன் இருமல் வருது, இருமல்ல இருந்து ரொம்ப எளிமையா வெளிவரதுக்கான எளிய வழிமுறைகளையும் நம்ம பார்த்தோம். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் ஆரோக்கியம், என் குடும்பத்தின் ஆரோக்கியம், என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது.
கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.